1980கள்ல தென்னிந்திய திரையுலக ராணியா வலம் வந்தவங்க தான் ராணி பத்மினி. இன்னைக்கு வீடியோல நடிகை ராணி பத்மினி கொலை வழக்க பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாநிலத்தை பூர்வீகமா கொண்ட இவங்க தன்னோட குணச்சித்திர நடிகையாலும் கவர்ச்சியாலும் ரசிகர்களை உற்சாகத்துல வச்சிருந்தவங்க. இவங்களோட கவர்ச்சியான நடிப்பும் குணச்சித்திர வேடம் ரெண்டுத்திலையும் கலக்கியதால தென்னிந்திய சினிமா வாய்ப்பு அவங்களோட வீட்டு கதவு முன்னாடி இருந்தது. ராணி பத்மினி தமிழ்ல மற்றவை நேரில், உச்சகட்டம், குரோதம், கனவுகள், கற்பனைகள், அதுலயும் சிவாஜி கணேசன் அவர்கள் கூட முக்கிய கதாபாத்திரமான நிரபராதின்ற படத்துல நடிச்சது மக்கள் கிட்ட பெரும் வரவேற்பா இருந்தது. ராணி பத்மினி தமிழ் படங்கள்ல உச்சத்துல இருக்கும்போது ராணி பத்மினியோட தாயாரான இந்திரா இந்தி திரையுலகத்துல ராணி பத்மினிய முன்னணி நடிகையா ஆக்கணும்னு விரும்பினாங்க. அதுக்காகவே ஹிந்தி திரையுலகத்துல இருக்கிற டைரக்டர் கிட்ட நிறைய வாய்ப்புகள் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதோட மும்பையிலேயே முகாமிட்டும் இருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு. ஹிந்தி திரையுலகத்துல அவங்க நினைச்ச மாதிரியான எந்த வாய்ப்புமே ராணி பத்மினிக்கு கிடைக்கல. அவங்களோட அம்மாவான இந்திராணிக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமாவே இருந்தது. ராணி பத்மினி அம்மாவான இந்திராணி தன்னோட மனநிலையை மாத்திக்கிட்டு இந்தி திரையுலகம் அவங்களை ஏத்துக்கலன்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. மறுபடியும் தமிழ் திரையுலகத்துக்கு தன்னோட மகளான ராணி பத்மினியை கூட்டிட்டு சென்னைக்கு குடிபெயர்ந்துட்டாங்க. சென்னையில அண்ணா நகர்ல இருக்கிற ஒரு சொகுசு பங்களாவை தான் வாடகை எடுத்து அவங்களோட அம்மாவும் அவங்களும் தங்கி வந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் ராணி பத்மினி சினிமா தொழில பணம் கொழிக்க தொடங்குச்சு. நகைகளும், ஜப்பான் நாட்டு சொகுசு காரும், விலையுயர்ந்த வைர நகைகளும், பட்டு சேலைகளும் வாங்க ஆரம்பிச்சாங்க. இந்த சூழ்நிலையில தான் கார் டிரைவர் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருந்தாங்க. அதோட சமையல் வேலைக்கும் காவலாளி வேலைக்கும் ஆட்கள் வேணும்னு விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. இந்த விளம்பரத்தை பார்த்த மக்கள் பத்மினி வீட்டுக்கு வேலை ஆட்கள் தேவையா என்ன வாய பழக்க ஆரம்பிச்சாங்க. பல பேர் சம்பளமே வேண்டான்னு போட்டி போட்டாங்க பத்மினி வீட்டு வேலைக்கு. ஆனா அந்த வேலை வாய்ப்பு இன்டர்வியூல தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஜபராஜ்ன்றவரு கார் டிரைவர் வேலைக்கும், சென்னையை சேர்ந்த நரசிம்மன் காவலாளி வேலைக்கும், கணேசன் சொல்லப்படுறவரு சமையல் வேலைக்கும் பத்மினி வீட்டு வேலைக்கு ஜாயின் பண்றாங்க. அவங்க ஜாயின் பண்ண கொஞ்ச நாள்லயே அவங்க 3 பேருக்குமே தங்கறதுக்கு இடமும் இவங்க செலவுலயே துணிமணிகளும் எடுத்து கொடுத்து தன்னோட குடும்பத்துல ஒருத்தராவே ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சாங்க பத்மினி. அந்த நேரத்துல ஆந்திராவை சேர்ந்த ரியல் எஸ்டேட் தொழிலதிபரான ஆனந்த்ன்ற நபர் கூட பழகி வந்தாங்க பத்மினி. அவர்கிட்ட தான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்க சொகுசு பங்களாவை வாங்கி தரும்படி கேட்டாங்க. அதுக்கான பண ஏற்பாடுகளும் பத்மினி கிட்ட இருந்ததா சொல்லப்படுது. ஏன்னா அந்த பங்களா தனக்கான பேரும் புகழும் வாங்கி கொடுத்ததா ஒரு ராசியான வீடா நினைச்சாங்க பத்மினி. சப்போஸ் அந்த பங்களா கிடைக்கலனாலும் மற்ற இடங்கள்ல எங்கேயாவது ஒரு சொகுசு பங்களா வாங்கணும்னு நினைச்சாங்க. அதுக்காக 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் பண ஏற்பாடு செஞ்சு வச்சிருந்தாங்க பத்மினி. அந்த காலகட்டத்துல 15 லட்சம்ன்றதே ஒரு பெரிய பணமா இருந்துச்சு. அதோட கார்ல ஷூட்டிங் முடிச்சிட்டு வரும்போதும் போகும்போதும் ரியல் எஸ்டேட் தொழிலதிபரான ஆனந்த் கிட்ட வீட்டை வாங்குறத பத்தி டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அத நோட்டமிட்டுக்கிட்டே இருந்த கார் டிரைவரான ஜபராஜ், வீட்டு காவலாளியான நரசிம்மன், சமையல்காரரான கணேசன் கிட்டயும் இந்த பணத்தையும் நகைகளையும் எப்படியாவது கொள்ளையடிக்கணும்னு திட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க. 1986 அக்டோபர் 19ஆம் தேதி காலையில வீடு விஷயமா பேசுவதற்காக ரியல் எஸ்டேட் தொழிலதிபரான ஆனந்த் பத்மினி வீட்டு கதவை தட்டுறாரு. ஆனா கதவு திறக்கப்படல. பின்பக்க வாசல் கதவு திறந்திருக்கிறத பார்த்து நுழையும் போதுதான் குடலை பெரட்டுற அளவுக்கு துர்நாற்றம் அடிக்குது. அந்த துர்நாற்றம் பாத்ரூம்ல இருந்து வர்றதா உணர்றாரு ஆனந்த். பாத்ரூம் ஓபன் பண்ணி பார்த்த ஆனந்த் அதிர்ச்சி அடைகிறாரு. ஏன்னா பாத்ரூம்குள்ள பத்மினியும் அவங்களோட அம்மாவான இந்திராணியும் கொலை செய்யப்பட்டு அழுகிய நிலையில உடல் கடந்ததை பாக்குறாரு. உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுத்தாரு. கிரைம் சீனுக்கு வந்த போலீஸ் 2 உடல்களையும் அட்டாப்ஸ்கி கூட தூக்க முடியாத ஒரு நிலையில இருந்ததை உணர்றாங்க. உடல் அழுகி இருக்கிறதுனால வேற வழி இல்லாம அந்த வீட்லயே பிரேத பரிசோதனையும் செய்யறாங்க டாக்டர்ஸ். போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல அந்த வீட்ல இருக்கிற பட்டுப்புடவைகளும் நகைகளும் 15 லட்சம் ரூபாய் பணமும் காரும் காணாம போனதை கண்டுபிடிக்கிறாங்க. அதோட அந்த வீட்ல வேலை செஞ்சிட்டு இருந்த 3 பேருமே தலைமறைவா இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. 4 தனிப்படைகளை வச்சு அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க போலீஸ். முதல்ல சென்னையில பதுங்கி இருந்த கணேசனும் நரசிம்மனையும் கைது பண்ணாங்க. பின் நாட்கள்ல ஜபராஜையும் கைது பண்ணாங்க. அவங்க கிட்ட இருந்து தீவிர விசாரணைக்கு பிறகு இந்த 3 பேரும் சேர்ந்து பத்மினியவும் இந்திராணியவும் குத்தி கொலை பண்ணத ஒத்துக்கிட்டாங்க. இவங்க
இவங்க 2 பேர் உடல்களையும் எரிக்கணும்னு நினைச்ச இவங்க விடியற்காலமாயி மக்கள் நடமாட்டம் அதிகமானதுனால அங்கிருந்து தலைமறைவாயிட்டாங்கன்றது விசாரணையில இருந்து தெரிய வந்தது. நீதிமன்றம் இவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையா தூக்கு தண்டனை விதிச்சு தீர்ப்பளிச்சது. ஆனா தூக்கு தண்டனை எதிர்த்து குற்றவாளிகள் ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போனாங்க. இறுதியா சுப்ரீம் கோர்ட் தூக்கு தண்டனையை ரத்து பண்ணிட்டு இவங்களுக்கு ஆயுள் தண்டனையை விதிச்சு தீர்ப்பளிச்சது. தூக்கு கயிற்றுல இருந்து தப்பின இவங்க 3 பேர்ல ஜபராஜ் உடல்நல குறைவால சிறையிலேயே உயிரை விட்டாரு. ஹைகோர்ட் உத்தரவுப்படி ஜாமீன்ல வெளியே வந்த கணேசன் தலைமறைவாயிட்டாரு. லட்சுமி நரசிம்மன் 18 ஆண்டு சிறை தண்டனைக்கு பிறகு 2017ஆம் ஆண்டு சிறையிலிருந்து விடுதலையானாரு.